வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு எப்படி பியூட்டிஃபுல்லான டால் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உங்களால் நம்ப முடியலையா? நியூஸ் பேப்பர் வச்சு இப்படி ஒரு டாலா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நியூஸ் பேப்பரை அப்படி ஃபோல்ட் பண்ணி அதை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த சைஸில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சுடுறதுக்கு கரெக்டான சைஸாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி டியர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சிங்கிள் ஷீட்டை எடுத்து ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரோல் பண்ணுறப்ப சன்னமாக ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு டால் அழகாக வரும். இந்த மாதிரி சன்னமாக ரோல் பண்ணிக்கோங்க. கடைசியாக அந்த கொஞ்சம் க்ளூ போட்டு அந்த ரோலை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அது பேஸ்ட் பண்ணிட்டு அந்த ரோலில் கடைசீட்டில் இப்படி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா நம்ம ரோல் சுருட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ரவுண்ட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க கார்ட்போர்ட் ஷீட்டில். அது வந்து 7.5 டயாமீட்டரில் இருக்கணும். 2 சர்க்கிள் எடுத்து இந்த மாதிரி க்ளூ போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அது பேஸ்ட் பண்ணிவிட்டு அது ஒரு சைடில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த ரோலை ஸ்டிக் பண்ண போகிறோம். அதாவது கடைசீட்டில் மட்டும் பேஸ்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக அந்த லென்த்துக்கே பேஸ்ட் பண்ணக்கூடாது. கடைசி கொஞ்சத்தில் மட்டும்தான் பேஸ்ட் பண்ணணும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும்னா அந்த கடைசி கொஞ்சத்தில் போட்டு தான் பேஸ்ட் பண்ணேன். அந்த மாதிரி பேஸ்ட் பண்ணால் தான் நம்ம கரெக்டாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணல. இப்போ பாருங்கள், மேலே பேஸ்ட் பண்ணல, கீழே மட்டும் தான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல மட்டும்தான், மேலே பேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ அந்த சர்க்கிளில் நம்ம பேஸ்ட் பண்ணால் இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல சர்க்கிளில் க்ளூ போட்டிருக்கோம். இப்போ நம்ம அந்த சர்க்கிளை பேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் அந்த இடத்துல கேப் தெரியுதுல, அதுலேயும் அதே மாதிரியே அந்த கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம க்ளூ போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து நம்ம கொஞ்சம் ஈவனாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஈவனாக கட் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அந்த டாலோட ஹெட்டு செய்ய போகிறோம். அந்த ஹெட் எப்படி இருக்குன்னா, இப்படி ஒரு இன்னொரு ஸ்டிக்கை பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை சும்மா ரோல் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் ரோல் பண்ணலாம். ஒரு ஹெட் மாதிரி நமக்கு ரவுண்டாக வேணும். ஸோ நம்ம வந்து அந்த ஸ்டிக் பண்ணி இப்படி ரோல் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பேப்பர் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி அது மேலே பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு அந்த சுற்றினது தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த ரோல் மேலே நம்ம பேப்பர் பேஸ்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் அது மேலே நான் குட்டியாக தலப்பா கட்டு மாதிரி சும்மா ஒரு பேப்பரை சுற்றி கம் போட்டிருக்கேன். அடுத்து நம்ம அதோட நெக் பண்ண போகிறோம். நெக்கும் அதே மாதிரி தான், அது கீழே பேப்பர் போட்டு இப்படி சும்மா ரோல் பண்ணிக்கிறோம். அப்போ தான் அது நெக் மாதிரி கரெக்டாக வரும். போட்டுட்டு கம் போட்டு ஒட்டிட்டு மீதி இருக்கிறத கட் பண்ணிடலாம். அது நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம குட்டியாக நெக் மாதிரி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து ஹேண்ட் பண்ண போகிறோம். ஹேண்டுக்கு இப்படி தான் நம்ம சுற்றி வச்சுருக்க பேப்பர் அடியில் ஒன்று மேலே ஒன்று போட்டு கம் போட்டு பேஸ்ட் பண்ணிட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஹேண்ட் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்து நம்ம 5 பேப்பர் எடுத்துக்கணும். 5 ரோல் எடுத்து 5 ஒட்டிக்கணும். அதை வந்து நடுவில் மட்டும் ஒட்டிக்கோங்க. அந்த எண்டுலையும் இந்த எண்டுலையும் ஒட்ட வேண்டாம். இப்போ நடுவில் மடக்கிக்கலாம். இந்த பக்கம் ஒரு 5 போட்டு வச்சுருக்கலாம். அதையும் இந்த பக்கம் இது 5 போட்டுருக்கலாம். அதையும் எடுத்து இப்படி நல்லா சுற்றிக்கோங்க. இப்போ சுற்றிட்டு நடுவில் வந்து நம்ம இன்னொரு பேப்பர் ரோல் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து சுற்ற போகிறோம். அதை இப்படி க்ளூ போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை இப்போ சுற்ற ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா நம்ம டைட்டாக சுற்றிக்கலாம். எவ்வளோ தூரம் வேணும்னா ஒரு 3 பேப்பர் போட்டு நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி நல்லா கம் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பேப்பர் ஒருத்தி இன்சர்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுற்றி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம க்ளூ போட்டு கீழே பாட்டம் பேஸ்ட் பண்ண போகிறோம். அது நம்ம க்ளூ போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ளூ நல்லா எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து குயிக்காகவே ஒட்டிக்கும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஆனால் அதுக்கு ஒரு ஸ்டெப் இருக்குது. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க உள்ளே. இப்போ இன்சர்ட் பண்ணிட்டு அது மேலேயும் கொஞ்சம் க்ளூ போட்டுக்கோங்க. இப்போ க்ளூ போட்டது மேலேருந்து ஒரு 2 பேப்பர் ரோல் நல்லா சுற்றிக்கோங்க. நம்ம செஞ்சு வச்ச ரோல் தான் ஒட்டணும். நீங்கள் சும்மா பேப்பர் எடுத்து சுற்றிங்கன்னா அதுக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி 2 ரோல் எடுத்து சுற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஹேண்ட் எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கலர் பண்ணி காமிக்கிறேன் வாங்க. கலர் பண்ணியாச்சு. இது என்னென்ன கலர் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.